இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். மாடுலர் கிச்சன் ஆக்சசரிஸ். உங்கள் வீடு மாடுலர் கிச்சனாக இருந்துச்சுன்னா இந்த ப்ராடக்ட் மஸ்ட் பை நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இது ஒன்றும் இல்லை, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட் ட்ராக் தாங்க. எவ்வளோ குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே ரொம்ப ஸ்டடியாக சூப்பராக இருந்துச்சுங்க. இது லோக்கல் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 200 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. நான் போய் பார்த்தேன், பட் அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இல்லை. இது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 600 வந்துருந்துச்சு. இப்போ இருக்க எங்கள் வீட்டு கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நான் பிளேட்ஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். பட் புது வீட்டுக்கு போக போகிறோம்ல, இந்த மாதிரி இருந்தால் எப்படி? அதுக்காக தான் நான் இந்த பிளேட் ட்ராக் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சா அழகாக இருக்கும். தேங்க்யூ.